இப்போ இருக்கிற பிஸி ஷெட்யூல்ல எஸ்பெஷலி பிட்வீன் கப்பிள்ஸ் ஸ்னோரிங் அதாவது குரட்டை ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கு இல்லைங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் குரட்டை எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம மூக்கு, வாய் மற்றும் தொண்டையை சுற்றியுள்ள திசுக்கள் மிகவும் மென்மையானது. அது நம்ம தூங்கும் போது எந்த வேலையும் செய்யாம ரெஸ்ட்ல இருக்கும். அந்த டைம்ல நம்ம மூச்சு விடும்போது ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் ஏற்பட்டாதான் குரட்டை வரும். சரி, இந்த குரட்டைக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்குங்க. நம்பர் 1, உங்களுடைய பெட் டைம்ல கண்டிப்பா ஒரு ஃபேஷியல் ஸ்டீம் அதாவது ஆவி பிடிச்சிக்கணும். அது உங்க மூக்கிலையும் தொண்டையிலையும் இருக்க மியூக்கஸ் சப்ஸ்ட்ரக்ஷன்ஸை கிளியர் பண்ணிடும். நம்பர் 2, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கசகசா சீட்ஸ் அதாவது பாப்பி சீட்ஸை ஒரு 30 நாளைக்கு வெந்நீர்ல கலந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு குரட்டை நீங்கி நல்ல தூக்கம் வரும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்க பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.